வணக்கம் இசை விரும்பிகளே. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்வீட்டோன் பிராண்டில் வந்திருக்கக்கூடிய 8 இன்ச் 8 ohms கொண்ட 100W ஊஃபர்னுடைய அன்பாக்சிங் மற்றும் அதனுடைய சின்ன ஆடியோ சாம்பிள் டெஸ்ட் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி இதே ஸ்வீட்டோன் பிராண்டில் வந்திருக்கக்கூடிய 8 இன்ச் 4 ohms 60W RMS கொண்ட ஒரு ஊஃபர்னுடைய அன்பாக்சிங் பற்றி வீடியோ பண்ணியிருந்தோம். அந்த வீடியோட லிங்க்கையும் நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் நீங்கள் மீண்டும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த ஸ்வீட்டோனுங்கிற பிராண்டு இந்தியன் கம்பெனி, நல்ல குவாலிட்டியான ஆடியோ ப்ராடக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு கொல்கட்டா பேஸ்டு இந்தியன் கம்பெனி. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலில், ப்ராப்பரான டிசைனில், நல்ல தெளிவான ஒரு ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துட்ருக்குறாங்க. நிறைய வெரைட்டி ஆஃப் ஸ்பீக்கர்ஸ் பற்றி அடுத்தடுத்து வீடியோக்கள் நம்ம சேனலில் பார்த்துட்ருக்கோம். எல்லா வீடியோட லிங்க்கையும் நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், பாருங்கள். ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர், வூஃபர், அடுத்து சப்வூஃபர் பற்றி வீடியோ நான் பண்ண போகிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சில் மேக்னெட் டியூட்டர், அதாவது உங்களுக்கு 40W RMS கொண்டது. அதற்கடுத்து 4 இன்ச்சில் 100W RMS கொண்ட மேக்னெட் டியூட்டர், அதே போல் 60W RMS கொண்ட மேக்னெட் டியூட்டர். இதெல்லாமே அடுத்தடுத்து வீடியோவாக இண்டிவிஜுவலாக நான் அப்லோட் பண்ண போகிறேன் நம்ம சேனலில். இது எல்லாமே நம்மக்கிட்ட சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் கேட்லாக் லிங்க்கை கிளிக் பண்ணி அதில் போய்ட்டு எத்தனை பீஸ் வேணும்னு நீங்கள் அந்த கார்ட்டில் ஆட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் வித் பின்கோடு கொடுத்தீங்கன்னா கொரியர் சார்ஜஸோடு சேர்த்து டோட்டல் காஸ்ட் எவ்வளோ வரும்னு நான் சொல்லிடுவேன். பேமெண்ட்டுக்கான அக்கௌண்ட் டீட்டெயிலும் நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்குறோம். அதன் வழியாக பேமெண்ட் பண்ணிவிட்டு நம்மளுடைய வாட்ஸ்அப்புக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு பொருள் ஸ்பீடு போஸ்ட் மூலியமாகவோ, கொரியர் மூலியமாகவோ, பார்சல் சர்வீஸ் மூலியமாகவோ ஆல் ஓவர் இந்தியா எங்கே வேணாலும் அனுப்பிச்சி வைக்கப்படும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ப்ரீபெய்டு பேமெண்ட் மட்டும்தான். ஸோ இப்போது இந்த ஸ்பீக்கர்னுடைய அன்பாக்சிங் பார்த்துருவோம். பாக்ஸ் பேக்கிங் பாருங்கள், நல்லா ஹெவியாக குவாலிட்டியாக தான் இருக்குது. பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய எம்ஆர்பி 1250 rupees போட்டிருக்காங்க. ஆனால் இதை விட ஒரு நல்ல பெஸ்ட் செல்லிங் ப்ரைஸில் நல்ல ஒரு குறைந்த விலையில் உங்களுக்கு கிடைக்கும். இதனுடைய செல்லிங் ப்ரைஸ் நம்மளுடைய வாட்ஸ்அப் கேட்லாக் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் தேவைப்பட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா எக்ஸாக்ட் செல்லிங் ப்ரைஸை நம்ம பப்ளிக்காக வீடியோவில் சொல்ல முடியாது. ஏன்னா செல்லிங் ப்ரைஸ் ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரியும் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரியும் மாறும். ஏன்னா ஒரு சில இடத்துல டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் அதிகமாகவும் டேக்ஸ் வரும், ஒரு சில இடத்துல டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் கம்மியாக இருக்கும். ஸோ அதற்கு தகுந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் விலை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. பப்ளிக்காக நம்ம ரேட் சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா அது நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால தான் ப்ரைஸ் சொல்கிறதில்ல, எம்ஆர்பி மட்டும் சொல்கிறோம். செல்லிங் ப்ரைஸ் வாட்ஸ்அப் கேட்லாகில் இருக்கும், அதை பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரண்ட் ஸ்டிக்கர்லையும் இதனுடைய டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. 8 inch வூஃபர், 8 ohms இம்பிடன்ஸ் கொண்டது, 100W RMS சப்போர்ட் கொண்டது. ஸோ இப்போ பாக்ஸை ஓப்பன் பண்ணி உள்ள வூஃபர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல நீட்டான, சேஃபான, குவாலிட்டியான காட்டன் பாக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பிராண்டில் ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன், நல்ல ஒரு பெர்ஃபெக்ட் ரிசல்ட் இருக்குது. ஸோ பாருங்கள், பிளாஸ்டிக் பேக்கில் சீல்டு பேக்கிங்காக தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பேக்கை ஓப்பன் பண்ணி எல்லா ஸ்பீக்கர்ஸுமே இந்த மாதிரி சீல்டு பேக்கில் தான் வருது இந்த பிராண்டில். ஸோ இந்த ஸ்வீட்டோன் பிராண்டை பொறுத்த வரைக்கும் மெயின் விஷயம் வந்து அவங்களுடைய குவாலிட்டி. நல்ல ஃபினிஷிங்கில் குவாலிட்டியான மெட்டீரியலை கொடுத்துருக்காங்க. காயில் உரசுற பிரச்சனையே கிடையாது. நான் எல்லா சைஸ் ஸ்பீக்கரும் பார்த்துட்டேன், அவ்வளோ அக்யூரேட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஏனோ தானும் டிசைன் பண்ணால் நிறைய ஸ்பீக்கர்ஸ் இங்கே மார்க்கெட்டில் பார்த்துருக்கலாம். எடுத்து இந்த மாதிரி பேப்பரை நீங்கள் அழுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்பீக்கரில் காயில் உரசும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. ஒரு ஸ்டாண்டர்டான குவாலிட்டியான கம்பெனியுடைய ப்ராடக்ட் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். பேப்பர் கோன் தான் கொடுத்துருக்காங்க, ரப்பர் எட்ஜு கொடுத்துருக்குறாங்க. டஸ்ட் கேப் பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக நீட்டாக பேஸ்ட் பண்ணி ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. அதற்கடுத்து மேக்னெட், நல்ல திக்கான ஹெவியான மேக்னெட் கொடுத்துருக்காங்க. 60W மேக்னெட்டை விட 100W மேக்னெட் கொஞ்சம் திக்காக இருக்குது. எண்டு டெர்மினல்ஸ் பாருங்கள் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. ஸ்பைடரு ஃப்ரேம், நல்ல ஹெவியான ஃப்ரேமு. ஸ்பீக்கர்னுடைய பாட்டம் வியூ. ஸோ டாப்பில் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள்.
பேக் சைடு மேக்னெட்லேயும் இதனுடைய இம்பிடன்ஸ் அண்டு வாட்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு 8 ohms வேரியண்ட் தான் வந்திருக்கு. 4 ohms வேரியண்ட் கிடச்சதுன்னா கண்டிப்பாக அதை பற்றி நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போது இந்த வேரியண்ட் ஸ்டாக் ரெடி ஃபார் சேல்ஸ். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ மேக்னெட்டினுடைய டயா அண்ட் திக்னஸ் பார்த்துடலாம். மேக்னெட்டினுடைய டயா வந்து பார்த்திங்கன்னா 100 mm டயா கொடுத்துருக்காங்க. மேக்னெட் நார்மலாக 90 mm இருக்கும். இதில் 100 mm டயா கொண்ட மேக்னெட்டு. திக்னஸில் வந்து பார்த்திங்கன்னா திக்னஸும் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்குது. 20 mm திக்னஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ 100 mm டயாவில் 20 mm திக்னஸ் கொண்ட மேக்னெட்டு. நல்ல ஹெவியான மேக்னெட். ஒரு 100 வாட் ஆர்எம்எஸ் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்தளவுக்கு டைமென்ஷன் இருந்தால் தான் அந்தளவுக்கு வாட்டேஜ் கொடுக்க முடியும். கண்டிப்பாக வாய்ஸ் காயிலும் பெருசாக தான் இருக்கும். வாய்ஸ் காயிலுடைய திக்னஸ் பற்றி எந்த டீட்டெயிலும் இதில் கொடுக்கல. ஸோ பொலாரிட்டி எப்பவும் போல் ரைட் சைடு பாசிட்டிவ், லெஃப்ட் சைடு நெகட்டிவ் மாற்றி கனெக்ட் பண்ணிடாதீங்க. ப்ராப்பராக கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு சின்ன பாக்ஸில் வச்சு நான் ஒரு சாம்பிளுக்காக ப்ளே பண்ணுறேன். இந்த பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி கொடுத்துட்டு ஒரு ஆடியோ சாம்பிள் ப்ளே பண்ணுறேன். USB driver mode. ஸோ மூவி சாங் ப்ளே பண்ணோன்னா கண்டிப்பாக காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். ஸோ அதனால் கட் பண்ணி நான் ப்ளே பண்ணுறேன். ஸோ நம்ம ஒரு வீடியோ எடுக்கும்போது தான் டிஸ்டர்பன்ஸ் நிறையா இருக்கும். அதில் இன்றைக்கும் அந்த டிஸ்டர்பன்ஸு. ஸோ இந்த டிஸ்டர்பன்ஸ் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவிலே காட்டுறேன். காய்கறி விற்பனை, பழைய இரும்பு வியாபாரம், இந்த மாதிரி வரிசையாக வந்துடுவாங்க. ஸோ ஸ்பீக்கரை ரொட்டேட் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ உங்களுக்கு கிளியர் வியூ இருக்கும். சிறுவாணி தண்ணியப்போ சிரி மனமா. ஸோ நல்லா வாய்ஸ் சப்போர்ட்டும் இருக்குது, பேஸ் சப்போர்ட்டும், ட்ரிபிளும் இருக்குது. பேஸும் நல்ல சப்போர்ட் இருக்குது. 100 வாட்டேஜ் ஆர்எம்எஸ் அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு வால்யூமும் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ ஒரு டவர் பாக்ஸ்லாம் பண்ணுறீங்கன்னா தாராளமாக இந்த சைஸ் இருக்கக்கூடிய ஊஃபரு வித்து ஒரு மேக்னெட் டியூட்டர், இதே பிராண்டில் மேக்னெட் டியூட்டர் நான் உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி காம்போவில் தேவைப்பட்டால் கிராஸ் ஓவர் ஆட் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். அதாவது லெஃப்ட் ரைடு டவர் சிஸ்டம் சொல்கிறேன். இதில் 3-வே கிராஸ் ஓவர் போட்டு மிட்ரேஞ்ச் ஸ்பீக்கர் இந்த பிராண்டில் இன்னும் வரல. ஒருவேளை வந்ததுன்னா கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். 2-வே, அதாவது ஒரு ஊஃபர் வித் டியூட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். வா வா வஞ்சிடமா. ஸோ நல்ல ஒரு பேஸ் ரெஸ்பான்ஸ் இருக்குது. தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த
சாங்கில் உங்களுக்கு பேஸ் ரெஸ்பான்ஸ் தெரிஞ்சுக்கும். நான் இன்னும் ரொம்ப டெப்த்தான பாக்ஸ் வைக்கல, சும்மா ஒரு 8 இன்ச்சு டெப்த்தில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் தான் வச்சுருக்கேன். நீங்கள் நல்லா பேக் டெப்த் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பீக்கர் யூஸ் பண்ணிங்கன்னா, ஒரு ஸ்பீக்கர் பாக்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த வூஃபருக்கு நல்ல ஒரு பேஸ் ரெஸ்பான்ஸ் இருக்கும். டியூட்டர் ஆட் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸும் இருக்கும். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள். தேவைப்படுறவங்க நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த பாட்டிலையும் கொஞ்சம் உங்களுக்கு பேஸ் நல்லா தெரியும். பாருங்கள், ப்ளே பண்ணுறேன். ஸோ கண்டினியூவாக ப்ளே பண்ணால் காப்பிரைட் இஷ்யூ வருங்கிறதுனால தான் பாஸ் பண்ணி ப்ளே பண்ணுறேன். ஸோ இந்த சாங் நல்லாவே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் தெரியும். பாருங்கள், கேளுங்க. ஏன்னா புது பாடல் ப்ளே பண்ணுறத விட மீடியம் சாங்ஸ் ப்ளே பண்ணோன்னா அது ஆடியோ நல்லா கிளியராக இருக்கும். ஏன்னா அப்போ யூஸ் பண்ண இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நேச்சுரலாக யூஸ் பண்ணாங்க. இப்போது யூஸ் பண்ணக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் நிறையா வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் வழியாக அதை டியூன் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க. அதனுடைய ஒரிஜினாலிட்டி அந்தளவுக்கு இல்லைங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அதனால் ஓல்டு சாங்ஸில் உங்களுக்கு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டனுடைய ரிசல்ட்டை ஒரிஜினலாகவே இருக்கும் கேட்குறதுக்கு. ஸோ அதனால தான் இந்த மாதிரி சாங்ஸை நான் எப்போவுமே டெஸ்டிங்க்கு யூஸ் பண்ணுறேன். பஞ்சு முட்டாய் சீல கட்டி. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஊஃபர் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் இன்ஃபர்மேஷன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்க கூடயும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து இதே போல் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வித்தியாசமான குவாலிட்டியான ஒரு ப்ராடக்டோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.